இன்னைக்கு ரமலானுடைய 10வது நாள். இன்னைக்கான சஹர் சாப்பாடு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பிளேட்ல நல்லா சுட சுட இருக்க இந்த பாஸ்மதி ரைஸ்ல செஞ்ச நெய் சோறு எடுத்து வச்சுக்கிறேன். அண்ட் இந்த ரைஸ்க்கு மேட்சிங்கா நல்லா திக்கான காடை கிரேவி செஞ்சிருக்கேன். ஸோ அந்த கிரேவி எடுத்து அப்படியே இந்த ரைஸ்க்கு மேல சேர்த்துக்கிறேன். அண்ட் இதுக்கு சைடிஸா நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு களியா செஞ்சிருக்கேன். இந்த களியா கூட நான் 2-3 சிக்கன் பீஸ் போட்டிருக்கேன். இதோட ஃபிளேவர் பாத்தீங்கன்னா நல்லா மைல்டா இருக்கும், அதிகமான ஸ்பைசஸ் எல்லாம் இல்லாம செய்யறது. ஸோ இதையும் எடுத்து நம்ம பிளேட்ல வச்சுக்கிறேன். அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா சிக்கன் கோலா உருண்டை செஞ்சிருக்கேன். இது நார்மலா ரவுண்ட் ஷேப்ல இல்லாம கட்லெட் ஷேப்ல போட்டிருக்கேன். சோ இதை நான் சைட்ல எடுத்து ஒரு 3 பீஸ் வச்சுக்கிறேன். சோ இன்னைக்கான சஹர் சாப்பாடுக்கு இதெல்லாம் தான் நான் செஞ்சிருக்கேன். இந்த மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.